வெல்கம் பேக் டு ஸ்மார்ட் மாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பச்சை மருந்தானது பச்சிளம் குழந்தைகள்ல இருந்து பல்லு போன தாத்தா பாட்டி வரைக்கும் அத்தனை பேரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மருந்து. இதுக்காக நான் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, கொழுந்து துளசி இலைகள், நல்லா முத்தி இருக்கக்கூடிய அடியில இருந்து எடுக்கக்கூடிய ஓமவல்லி கற்பூரவல்லி இலைகள், வேப்பங்கொழுந்து, இது கூட இன்னும் கொஞ்சம் பொருள்கள் சேர்க்கணும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த இலைகள்ல வச்சு அரைக்கக்கூடிய இந்த பச்சை மருந்துடைய அளவுகள்ல தான் சின்ன மாற்றம். எல்லா வயதினரும் சாப்பிட்றதால வயிறு உபசம், வயிற்று பொறுமல், குழந்தைங்க வயிற்று வலியால அழுகாம இருப்பாங்க. அவங்களுடைய வறட்டு இருமல், சளி, நெஞ்சில கட்டியிருக்கக்கூடிய நாள்பட்ட மார் சளி, இது எல்லாமே கரைஞ்சு போயிடும். காய்ச்சல் வராம நல்லாவே பாதுகாக்கும். முக்கியமா கீரிப்பூச்சி, நாக்குப்பூச்சி, புழுக்கடிக்குது, இந்த தொல்லைகள்ல இருந்து ஒரு சூப்பரான கியூர் கிடைக்கும். அதுக்காக இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருட்கள் என்னன்னா, கடல் உப்பு, ஹிமாலயன் சால்ட் போடாதீங்க, கடல் உப்பு ஒரு கல்லு, சுட்ட விரலி மஞ்சள், அது கூட பெருங்காய கட்டி, ஒரே ஒரு நாட்டு சிறு பூண்டு, வேப்பங்கொழுந்து, துளசி இலை, ஓமவல்லி இலை, பெருங்காயத்தை இடிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன உரல்லையோ அம்மியிலையோ இதை நீங்க பொடி பொடியா வெட்டி நல்லா இடிக்க போறோம். மிக்சர் ஜார்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு அரைப்படாது. அதனால இந்த மாதிரி சின்ன இடிகள்ல அம்மியில நீங்க செய்யுங்க. இவ்வளோ ஹெவியாக காட்டமான மருந்தை குழந்தைங்க குடிப்பாங்களான்னு யோசிக்காதீங்க. நம்ம போடக்கூடிய பெருங்காயம், கல்லுப்பு, வெள்ளைப்பூடு இந்த கசப்பையும் இந்த காரத்தையும் நல்லா நியூட்ரல் பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் குட்டி குழந்தைக்கு நான் எப்படி கொடுக்குறதுன்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக ஸ்மார்ட் மாமோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக இந்த எல்லா இலைகளையும் அரிஞ்சிட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கல்லுப்பு, நுணுக்குன மஞ்சள், பெருங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு இடித்து சாறு எடுக்க போகிறோம். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பெருங்காயம் செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணும், மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், பூண்டும் அதே மாதிரி நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச ஒரு பொருள். நம்ம போட்டிருக்க இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச, நார் சத்து நிறைஞ்ச ஒரு அருமையான கீரை வகைகள். வேப்பங்கொழுந்தில் இருக்கக்கூடிய கசப்பு நாக்குப்பூச்சி, புழுப்பூச்சி, நாடா, கீரிப்பூச்சி எல்லாத்தையுமே கொல்லக்கூடிய தன்மை கொண்டது. துளசி நாள்பட்ட நெஞ்சு சளியை கரைக்கக்கூடியது. வறட்டு இருமல், வறட்டு தும்மல், குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது திடீர்னு இருமி கஷ்டப்படுற பிரச்சனையை ஓமவல்லி இலை அருமையாக குணப்படுத்தும். இப்போ யாருக்கு என்ன அளவு கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன். 1.25 ml, அது ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு. 2.5 ml, அது 2 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு. 5 வயசு வரைக்கும் 5 ml கொடுங்க. 5லேருந்து 10 வயசு வரைக்கும் 10 ml கொடுங்க. இப்போ நான் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். 10 வயசுலேருந்து பல்லு போன தாத்தா பாட்டி வரைக்கும் இதை அரைச்சு இந்த துவையலை அப்படியே தான் சாப்பிடணும். நல்லா காரமாக உப்பாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஜூஸாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்தாது. ஏன்னா நீங்கள் வயசு அதிகமாக இருக்கும்போது குவான்டிட்டியும் அதிகமாக எடுத்துக்கணும். மருந்தை குழந்தைக்கு எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 10 ml கிட்ட எடுத்திருக்கேன். இந்த குழந்தைக்கு 7 வயசு. ஸோ நீங்கள் சங்கில் வச்சு கடக்குன்னு ஊற்றிட்டு தண்ணியை குடிக்க கொடுத்துருங்க, அழகாக முழுங்கிப்பாங்க. இப்போ நான் 1.5 வயசு ஒரு பச்சிளம் குழந்தைக்கு நான் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்கிறேன். தேன்ல இந்த பச்சை மருந்தை கலந்து இந்த சாறை நீங்க சங்குல விரல் வச்சு கலக்கி விட்டுக்கிட்டே அப்படியே ஊற்றணும். அப்பதான் தேனும் சாரும் நல்லா கலந்து குழந்தைங்க குடிக்கும் போது நல்லா இருக்கும். இப்படி கொடுத்துட்டே வாங்க. வாரத்துல ஒரு நாள் அல்லது 10 நாளைக்கு ஒரு நாள் கொடுங்க. அவங்களே நல்லா குடிச்சுக்குவாங்க. ஒரு சொட்டு கூட துப்பாம இன்ட்ரெஸ்டா குடிப்பாங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். ஸ்டே டியூன் வித் ஸ்மார்ட் மாம்.